සංසන්දනාත්මක ජීවිතයක ඵලය වන්නේ ඊර්ෂ්‍යාවයි. ඊර්ෂ්‍යාව අපගේ ජීවිතයත් අපගේ සම්බන්ධතාවයන් විනාශ කරන පිළිකාවකි. ඔබ තුල ඊර්ෂ්‍යාව තිබේ නම් එයින් මිදෙන්නේ කෙසේද? පූජක ඩිෂාන් වික්‍රමරත්නට අපි සවන් දෙමු. අපිට පාලනය කරන්න බැරි දේවල් කීපයක් අපේ ජීවිතයට ආපුවාම நாம் கட்டுப்படுத்த முடியாதவைகள் எங்களுடைய வாழ்க்கைக்கு வரும்போது ඒවා අපි පාලනය කරන්න වෑයම් කරොත් அவைகளை நாம் கட்டுப்படுத்த முயற்சித்தால் අපි කනස්සලු වෙන්න යනවා. நாங்கள் குழப்பமடைய போகின்றோம். නමුත් මම සභාවට අද කතා කරන්න යන්නේ පාලනය කරන්න පුළුවන් දේවල් අපි සුද්ධාත්මයන් වහන්සේගේ බලයෙන් පාලනය කරනවා. இன்று நாம் சபையோடு பேச போகின்றேன். எங்களால் கட்டுப்படுத்த கூடியவற்றை நாம் பரிசுத்த ஆவியின் துணையோடு கட்டுப்படுத்த முடியும். ලොකුම පිළිකාවාද இன்று இருக்கின்ற மிகப்பெரிய புற்றுநோய் සුද්ධාත්මයන් වහන්සේ කියනවා එළියෙන් නෙමෙයි ශාරීරික නෙමෙයි තියෙන්නේ ඇතුලෙන් කියලා. பரிசுத்த ஆவியானவர் கூறுகின்றார் அது வெளியே சரீரத்தில் அல்ல, அது எங்கள் உள்ளான வாழ்க்கையில் இருக்கின்றது. ඊයේදී අපි කතා කරා පෙන්තකොස්ත දවසේ සුද්ධාත්මයන් වහන්සේ ආපු දේ මතක් කරා සභාවේ පටන් ගන්නව. நாம் பெந்தகோஸ்தே நாளிலே திருச்சபையின் ஆரம்பத்தை குறித்து கடந்த வாரம் பேசினோம். සුද්ධාත්මයන් වහන්සේ ආවේ ඇයි? ஏன் பரிசுத்த ஆவியானவர் வந்தார்? අපේ චරිතය වෙනස් කරන්න. எங்களுடைய குணாதிசயத்தை අපේ மாற்றும்படி, ආකල්ප වෙනස් කරන්න. மனப்பான்மையை மாற்றும்படியாக, පිටස්තර දේ නෙමෙයි අපිව ඇතුලෙන් එළියට ගේන්න. வெளிப்படையான காரியங்களை அல்ல, உள்ளான வாழ்வை வெளியே கொண்டு வரும்படியாக. මේක හොඳට කියවමු අපි. இன்று கவனமாக இதற்கு செவி கொடுப்போம். ගලාති 5:22 සිට 26. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். නුමුත් ආත්මයන්න් වහන්සේගේ ඵල නම් ප්‍රේමය, ප්‍රීතිය, සමාදානය, ඉවසිලිවන්තකම, කරුණාවන්තකම, යහපත්කම, විශ්වාසවන්තකම, මුරුදුකම, පමණ දැන ක්‍රියා කිරීම යන මේවාය. මෙබඳු දේට විරුද්ධව ව්‍යවස්ථාවක් නැත. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. ඊට පස්සේ අපි කියමු 26. 26ஆம் வசனத்தை வாசிப்போம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். ආත්මයන්න් වහන්සේ කරුණ කොටගෙන හැසිරෙමු. නිෂ්ඵල පාරට්ටු නොකරමු. එකිනෙකා කෝප නොකරමු. එකිනෙකාට ඊර්ෂ්‍යා නොවෙමු. ඔබේ ජීවිතේ ඵල වෙනස් වෙන්න ඕනේ. ඔබ කවුද කියන එක දිහා බලන්න. மிகப்பெரிய விடயம் என்னவென்றால் உங்கள் வாழ்க்கையின் கனிகள் மாற வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் මම අන්‍ය பெற்றுக்கொள்ளுங்கள். භාෂාවෙන් කතා කරනවා. நான் அந்நிய பாஷையிலே ඔව් பேசுகிறேன். සුද්ධාත්මයන් වහන්සේ තුල මම ඉන්නවා. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். හැබැයි මම ඉස්සර වගේමයි. ஆனால் நான் முன்பு போலவே தான். මාව ඇවිස්සුවොත් என்னை குழப்பினால் ඔබ ඉවරයි. நீ முடிந்து. එහෙම වෙන්න බෑ. அப்படி முடியாது. තමාගේ ඇතුලේ තියෙන දේ තමයි එළියට එන්න ඕනේ. உங்கள் உள்ளே இருக்கின்ற விடயம் தான் வெளியே வருகின்றது. තේ බෑග් එක මතකයිනේ. உங்களுக்கு அந்த தேயிலை පැකට් උණු ஞாபகம் වතුර இருக்கிறது? දාපුවාම මොනවාද ඇතුලේ තියෙන්නේ? ඒක තමයි එළියට එන්නේ. அதை கொதிநீரிலே இட்டவுடன் என்ன வெளியே வரும்? உள்ளே இருக்கின்ற விடயம் தான் வெளியே வரும். ගොමද එන්නේ? තේද එන්නේ? மாட்டு சாண மனம் வருகின்றதா, தேயிலையின் மனம் තමා வருகின்றதா? තුල මොනවාද තියෙන්නේ? உங்களுக்குள் என்ன இருக்கின்றது? දැන් මතක තියාගන්න එක දවසකින් තමා දෙවියන් වහන්සේට උමනා කෙනා වෙන්නේ නැහැ. හැබැයි සමහර අවුරුදු 20ක් මෙතන වාඩි වෙලා ඒත් වෙනසක් නැත්තම් එහෙනම් මේ දේශනාවලින් මේ දේශනා සතයක් වටින්නේ නැහැ. நீங்கள் நேற்று முந்தானேல் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படாவிட்டால் பிரச்சனை இல்லை. 20 வருடங்கள் அமர்ந்திருந்து இதை கேட்டுக்கொண்டே இருந்தும் உங்கள் வாழ்க்கை மாறாவிட்டால் இந்த பிரசங்கம் ஒரு சதத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. 26 වෙනි පදේ කියන ඉරිසියාව ගැන බලන්න කියලා. 26ஆம் வசனம் பொறாமையை குறித்து சொல்லப்படுகிறது. මොනවද ඉරිසියාව කියන්නේ? பொறாமை என்றால் என்ன? හොඳට අහගන්න. මම දෙනවා ඔබට ඉරිසියාව කියන එකේ තේරුම. நான் பொறாமை என்பதற்கான ஒரு வரைவிலக்கணத்தை தருகின்றேன். අන් අයගේ ජීවිතේ දෙවියන් වහන්සේගේ යහපත්කම ගැන අසතුටු වීම. பொறாமை என்பது மற்றவர்களின் வாழ்க்கையில் தேவனுடைய நன்மையை விரும்பாமை. දෙවියන් වහන්සේ වෙන කෙනෙක්ට ආශිර්වාද කරනකන වෙන කෙනෙක්ට ස්පර්ශ කරනකොට ඒ ගැන අපයි සතුටුදායක නැත. தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய ஸ்பர்ஷத்தை இன்னொருவர் பெற்றுக்கொள்ளும் போது அதை நாங்கள் விரும்பாமை. ඒක තමයි ඉරිසියාව. அதுதான் பொறாமை. දැන් ඔකේ අනිත් පැත්තක් තියෙනවා. அதன் மறுபுறம் இருக்கின்றது. දෙවියන් වහන්සේ ඔබ තුල කරන දේ සුළු කිරීමත් ඉරිසියාවයි. தேவன் உங்களுக்குள் செய்கின்ற காரியங்களை நீங்கள் குறைவாக மதிப்பிடுவதும் பொறாமைதான்.
ඇයි ඔබ වෙන කෙනෙක් කරන දේ ගැන ඔච්චර වර්ණනා කරනවා නම් ඔබ තුල වෙන දේ ඔබ සත පහකට ගණන් ගන්න. வேறொருவரை தேவன் பயன்படுத்தும் போது ஆசீர்வதிக்கும் போது அதை விரும்பாத நீங்கள் உங்களை தேவன் ஆசீர்வதித்து பயன்படுத்தும் போது நீங்கள் அதையும் விரும்ப பெருமதி அளிக்க போவதில்லை அதற்கும். මගේ ජීවිතයේ දෙවියන් වහන්සේගේ යහපත මම නොසලකා හරීම තමයි ඉරිසියාව. எனது சொந்த வாழ்க்கையில் தேவனுடைய நன்மையை அலட்சியம் செய்தல் பொறாமையாகும். මම දේවල් දෙකක් බලන්න යනවා අද ඔබට මේ කියන මේ පිළිකාව අද ඔබේ ජීවිතෙන් උගුල්ලලා දාන්න ඕනේ. நாங்கள் ரெண்டு விடயங்களை இதை குறித்து பார்ப்போம். இந்த புற்றுநோயை இன்று எங்கள் வாழ்க்கையில் இருந்து பிடிந்தெறிய வேண்டும். පළවෙනි එක ඉරිසියාවේ මිලය. பொறாமையின் கிரயம். ඉරිසියාවේ මිලය පළවෙනි එක ඉරිසියාව අරගල ඇති කරයි. பொறாமையின் கிரயம் அதில் முதலாவது அது குழப்பத்தை அல்லாவிட்டால் முரண்பாட்டை ஏற்படுத்தும். අපි බලමු යාකෝබ් 4:2. நாம் யாக்கோபு 4:2 பார்த்தால் ඔබ සැම ඊර්ෂ්‍යා වන්නොහය නුමුත් ලබා ගන්නට බැරි වන්නේය. ඔබ සැම දබරද යුද්ධද කරන්නොහය ඔබ සැමට නොලැබෙන්නේය. பொறாமையுள்ளவர்களாய் இருந்தும் அடையக்கூடாமற் போகிறீர்கள். நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும் உங்களுக்கு சித்திக்கிறதில்லை. මට තියෙන දේට මම අකමැති වුණාම எனக்கு இருப்பதை குறித்து நான் விரும்பாத போது තමාට තියෙන දේ මට ඕනකොට உங்களுக்கு இருப்பது எனக்கு தேவையாயிருக்கும் මට போது තමාට තියෙන දේ මම ගන්න හදනකොට உங்களுக்கு இருப்பதை நான் எடுத்துக்கொள்ள பார்க்கும் போது අපිට මොනවාද වෙන්නේ අරගල ඇති වෙන්න යනවා. அப்பொழுது எங்களுக்கு போராட்டம் ஏற்பட போகிறது. நீங்கள் அதை මගේ எண்ணிக்கொள்ளுங்கள். තනකොළ මට ඕනේ කොළ පාට වෙනවට. என் புட்கள் எனது புட்கள் பச்சை நிறத்தில் இருக்க வேண்டும். හැබැයි ඔබේ තනකොළ දුමුරු වෙන්න ඕනේ. ஆனால் உங்களுடைய புட்கள் சாம்பல் நிறத்தில் இருக்க வேண்டும். අපි වැඩිහිටියන් හැටියට ගේම් ගහන හුඟක් සෙල්ලම් දානවා. நாம் பெரியவர்களாக நன்றாக கேம் விளையாடுவோம். කොළඹ තියෙන ඔය සෙල්ලම් හුඟක්. இந்த கொழும்பில நிறைய விளையாட்டுகள் இருக்கிறது. අපි අඳින විදියෙන් අපි සෙල්ලම් දානවා. අපි පෙන්නන්න හදනවා අනිත් අයට අපි මොන වගේද කියලා. நாங்கள் உடுக்கிற விதத்திலே நாங்கள் மற்றவர்களுக்கு காண்பிக்க பார்க்கிறோம் நான் யார் என்று. අපි එළවන වාහනේ நாம் செலுத்துகிற අපේ வாகனம் ගෙදර තට්ටු දෙකේ ගහනද එකේ ගහනද හැබැයි ඌමනාව අනුව නෙමෙයි ගහන්නේ. යහ ගෙදර එකාට පෙන්නන්න ගහන්නේ. நாங்கள் இவைகளை தேவைக்காக செய்வதில்லை பக்கத்து வீட்டுக்காரன் பார்ப்பதற்காக செய்கின்றோம். ඒවැනි අත්තිවාරමක් මත ගමන යනකොට ඔබේ ජීවිතය ඔබ පටන්ගෙන තියෙනවා පුදුම විනාශකාරී ගමනක්. அவ்வாறான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழும் போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அழிவை நோக்கி கொண்டு போகிறீர்கள். ගොක් අය ජීවිතය ගත කරන්නේ අරයට පේන්නයි මෙයාට පේන්නයි. அநேகர் வாழ்க்கையை மற்றவர்கள் பார்ப்பதற்காக வாழுகிறார்கள். මෙතන තරංගයක්. இது ஒரு போட்டியாக இருக்கிறது. මම ලාංකිකයන් අතර ඇත්තට මේ තරංගයේ මේ ඊර්ෂ්‍යාව වැඩිම දැක්කේ ලංකාවේ නෙමෙයි. මම පිටරට ගියාම ලාංකිකයන් අතර පුදුම තරංග තියෙනවා. நான் இந்த சண்டையை இந்த போராட்டத்தை நான் இலங்கையில் அல்ல வெளிநாடுகளுக்கு செல்லும் போது இலங்கையர் மத்தியிலே நான் இதை அதிகமாக காண்கிறேன். ඉතින් මේ තරංගකාරී භාවය ඊර්ෂ්‍යාව ඇති කරනවා. இந்த போராட்ட சுபாவம் பொறாமையை கொண்டு කොහෙද வருகிறது. තරංගකාරී භාවය පටන් ගන්නෙ? இந்த போட்டி தன்மை எங்கு ஆரம்பிக்கின்றது? හෝඩියේ කින්ඩර්ගාඩන් එකේ அது பாலர் பாடசாலையிலே ஆரம்பித்து விடுகிறது. ඉස්කෝලේ ගිය ගමම පටන් ගන්නවා තරංගේ. பாடசாலைக்கு போனவுடனே அங்கே போட்டி ஆரம்பித்து விடுகிறது. ඊට පස්සේ අපි එතනින් හැම කෙනාම නම්බර් 1 වෙන්න හදනවා. அங்கிருந்து நாம் எல்லோருமே இலக்கம் 1 வர விரும்புகின்றோம். ඔයාගේ පුතා 3 වෙනියද? මගේ පුතා ෆස්ට් ක්ලාස් එක. உங்கள் மகன் 3வது, என்னுடைய மகன் 1வது இடத்தில் இருக்கிறார். ඔයාගේ පුතාද ඕපනින් බැට්ස්මන් ක්‍රිකට් එකේ? මගේ පුතා කැප්ටන්. உங்களுடைய மகன் ஓபனிங் பேட்ஸ்மேனாக இருக்கிறார் கிரிக்கெட்ல, என்னுடைய மகன் தான் கேப்டனாக இருக்கிறார். තරංග කරන එකේ ප්‍රශ්නයක් නැහැ. போட்டி இடுவது நல்லதுதான். හැබැයි අම්මලාට තාත්තලාට විශේෂයෙන් මං කියන්නේ நான் பெற்றோருக்கு முக்கியமாக சொல்ல හැම விரும்புகிறேன். කෙනාටම ෆස්ට් වෙන්න බෑ. எல்லோருக்கும் முதலிடத்துக்கு வர முடியாது. සමහර තාත්තලා ළමයිව නැති කරලා තියෙනවා. උඹ වැඩක් නැහැ. උඹෙන් වැඩක් නැහැ. උඹ තුන්වෙනියා නේ. අයි උඹ 50කින් තුන්වෙනියා උනේ. උඹ ෆස්ට් වෙන්න ඕනේ කියලා ඒ ළමයාට සාමාන්‍ය බුද්ධියෙන් 10 වෙනියා තමයි වෙන්න තිබ්බේ. හැබැයි තුන්වෙනියා වුණා. හැබැයි කිසිම ප්‍රේමයක් ප්‍රසන්න භාවයක් නැහැ. ඇයි? තරඟකාරී භාවය
ඉරිශ්‍යාවට ඉඩ දීලා අපි නැති කරන අපේ දරුවන්ව. சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளையை இல்லாமல் ஆக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் நீ அந்த 50 பேரில் ஏன் மூன்றாவதாய் வந்தாய், நீ ஏன் முதலாவது வரவில்லை என்று அந்த பிள்ளையினுடைய புத்தி 10வது இடத்துக்கு வர வேண்டிய இடத்தில் இருந்தாலும் அது முதலாவது இடத்துக்கு வருகின்றது. ஆனால் அது பொறாமையினாலே அது மிகவும் நொறுக்கப்பட்டு விடுகிறது. ඒක අරගල ඇති කරනවා. அது சண்டையை உண்டு දෙවෙනි பண்ணுகிறது. දේ B බලන්න. இரண்டாவது பாருங்க, ඊර්ෂ්‍යාවේ මිලය. அங்கே பொறாமையின் கிரயம் ඒ සන්තෝෂය විනාශ කරනවා. அது சந்தோஷத்தை அழித்து விடும். දන්නවද සන්තෝෂයටයි ඊර්ෂ්‍යාවටයි එකට ගමන් කරන්න බෑ. இந்த சந்தோஷத்துக்கும் பொறாமைக்கும் ஒன்றாக பிரயாணம் பண்ண முடியாது. ඊර්ෂ්‍යාව තමයි හැඟීම් වලින් ජරාවම හැඟීමක්. உணர்வுகளிலே மிகவும் அழுக்கான உணர்வு பொறாமைதான். ඔබට ඊර්ෂ්‍යාව තියෙනවා නම් මං කියන්නම් ඔබට අද කොච්චර නමස්කාර කළා ගෙදර යනකොට ඔබේ හැඟීම අර ජරාවට ආපහු බහින්න යනවා. நீங்கள் பொறாமையுள்ளவர்களாக இருந்தால் எவ்வளவு ஆராதித்து விட்டு வீட்டுக்கு போகும்போது உங்களுடைய உணர்வு உங்களை அழுக்காக்கி விடும். හිතෝපදේශ 14:30 බලන්න. நீதிமொழிகள் 14:30 பாருங்கள். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ එළුඹුරුකි. නිසල් සිත ගතට සුවදෙයි. ඉරිෂ්‍යාව ඇටකටුවලට පිළිකාවකි. ඊර්ෂ්‍යාව නිකන් උඩින් තියන්නේ නෑ. පොඩ්ඩක් ඊර්ෂ්‍යාව වුණා නෑ. බහිනවා ඇතුළටම. அங்கே பொறாமை அங்கே மேலாக இருக்கின்ற ஒன்று அல்லது கொஞ்சம் இருக்கிறது இல்லை, அது உள்ளே எலும்புகளுக்குள்ளே இறங்குகிற ஒன்று. අනේ පවුනේ මට බලන්නකෝ මට මෙහෙමයි අර මට කවුරුත් මට අපිට තමයි මේ ප්‍රශ්නේ අපිට මෙහෙමයි කියන හැඟීම් ගෙනල්ලා ඔබේ නිවසේ ඔබේ පවුලේ සතුට විනාශ කරනවා. ஐயோ எனக்கு ஏன் இப்படி வருகிறது, எனக்குத்தான் இப்படி எல்லாம் நடக்கிறது, நான் ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லி அது பொறாமையானது எங்கள் சந்தோஷத்தை, எங்கள் குடும்பத்தின் சந்தோஷத்தை அழித்து விடுகிறது. ඇයි අනේ මේ අයට විතරක් ඔය අවස්ථා හම්බ වෙන්නේ? ඇයි අපිට හම්බ වෙන්නේ නැත්තේ? ஏன் இவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது, ஏன் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை? අරගොල්ලන් හරි ලකීනේ. அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அல்லவா? දෙමාපියන් අහගන්න මං කියන දේ. பெற்றோர்கள் செவி கொடுங்கள். තමාගේ ළමයි ඕව අහන් ඉන්නකොට உங்கள் பிள்ளைகள் இவைகளை கேட்கும் போது ඔබේ ළමයාගේ ජීවිතේ ඔබ ඇදහිල්ල කඩා කප්පල් කරනවා. உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில் விசுவாசத்தை நீங்கள் அழித்து விடுகிறீர்கள். කීදෙනෙක් මෙතන විශ්වාස කරනවද දෙවියන් වහන්සේ තරාතිරම් බලනවා කියලා? நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா தேவன் பட்சபாதம் பார்க்கிறார் என்று? සමහර අයව ලකී කරලා சிலருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து, සමහර අයට වාසනාව දීලා சிலருக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொடுத்து ඔබව කඩා කප්පල් කරලා පහත් කරලා තියනවා කියලා අතුස්සන உங்களை தாழ்த்தி உங்களை அழித்திருக்கிறார் என்று சொல்லுகிறீர்களா? ඔබ විශ්වාස කරනවද ඒක? விசுவாசிக்கிறீர்களா? එහෙනම් ඔවා දොඩන්න එපා කටෙන්. நீங்க உங்க வாயிலே உளராதீர்கள் இவைகளை. ළමයිට ඔවා අහන්න දෙන්න එපා. நீங்கள் பிள்ளைகளுக்கு இதற்கு செவி கொடுக்க ඒක இடம் පට්ටපල් கொடுக்காதீர்கள். බොරුවක් නිසා. இது மிகவும் பெரிய ஒரு பொய். කීදෙනෙක් විශ්වාස කරනවද මං කියන දේ? நான் சொல்லுகிறதை விசுவாசிக்கிறீர்களா? ඒක සතුට විනාශ කරනවා. அது மகிழ்ச்சியை அழித்து விடும். ආමෙන්. තුන්වෙනි දේ. மூன்றாவதாக එය වෙනත් පාපවලට මග සලස්වයි. அது வேறு பாவங்களுக்கு வழி நடத்தும். ඔබ හිතන්නේ ඊර්ෂ්‍යාවෙන් නතර කරයි කියලා? அங்க பொறாமையால் வெல்ல முடியுமா? කීදෙනෙක් හිතනවද ඊර්ෂ්‍යාව නිසා ඔබ බොරු කියයි කියලා? பொறாமையினாலே பொய் சொல்ல வேண்டி வரும் என்று நினைக்கிறீர்களா? බොරු කියයිද? பொய் சொல்வீர்களா? ඔව් ෂුවර් එකට කියනවා. நிச்சயமாக நீங்கள் பொய் சொல்லுவீர்கள். පාලනය ඊර්ෂ්‍යාව නම් කටෙන් බොරු වෙන්න යනවා. உங்களை பொறாமை கட்டுப்படுத்தினால் உங்கள் வாயிலே பொய் தானாக வந்துவிடும். ඊර්ෂ්‍යාව නිසා කවුරු හරි හොරකම් කරයිද? பொறாமையினாலே யாராவது களவெடுப்பார்களா? ෂුවර් එකට කරයි. நிச்சயமாக செய்வார்கள். ඇයි ඊර්ෂ්‍යාව තමයි ලොකු බලය. ஏனென்றால் பொறாமைதான் பெரிய வல்லமை. ඊර්ෂ්‍යාව නිසා කවුරු හරි කාව හරි මරයිද? பொறாமையினாலே யாரையாவது கொலை செய்வார்களா? මිනී මැරීමේයිද? கொலை செய்வார்களா? ෂුවර් එකට එනවා. நிச்சயமாக நடக்கும். බයිබලේ බැලුවොත් வேதாமத்தை பார்த்தால் උප්පත්ති 4 ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் කයින් සහ ආබෙල් පූජාව ගෙනිච්චා. காயினும் ஆபேலும் காணிக்கை கொண்டு ආබෙල්ගේ சென்றார்கள். පූජාව සම්පූර්ණ නිසා දෙවියන් වහන්සේ ඒක පිළිගත්තා. ஆபேலின் காணிக்கை முழுமையாக இருந்தபடியால் தேவன் அதை அங்கீகரித்தார். කායින්ට ඊර්ෂ්‍යාවක් ආවා. காயினுக்கு அது பொறாமையை கொண்டு මේ வந்தது. ලෝකේ මුල් පවුලේ இது உலகத்தின் முதலாவது குடும்பம். කායින් මොනවද කරේ? காயின் என்ன செய்தார்? මල්ලිවා தன் மருவா. சகோதரனை மருவா. கொலை செய்தான். கொலை ஏய், செய்தான். மருவே. ஏன் கொலை செய்தான்? ඊර්ෂ්‍යාව නිසා. அது பொறாமையினாலே. ඔබ කියන පාස්ටර් ඉතින් ඒක මිනි මැරීම නෙමෙයිනේ. போதகரே, அது ஒரு கொலை அல்லவே. අපි ඔයගේ ලොකු පාප කරන්නේ නැහනේ. அப்படிப்பட்ட பாவங்கள் நாங்கள் செய்வதில்லை. இல்லை. ඊර්ෂ්‍යාව නිසා මිනි මැරීම ආවා. பொறாமையினாலே கொலை வந்தது.
ඊර්ෂ්‍යාවෙන් තමයි මේ අනිත් පාපයින්නේ. பொறாமையில் தான் மற்ற பாவங்களும் வருகின்றது. උපත්ති 4 ඒකයි කියලා තියෙන්නේ. ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் அதை தான் උපත්ති சொல்லுகின்றது. 37 බැලුවොත් ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் යෝසෙෆ්ගේ සහෝදරයන් යෝසෙෆ් කෙරෙහි ඊර්ෂ්‍යා වුණා. யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் நிமித்தம் பொறாமை கொண்டார்கள். තාත්තට යෝසෙෆ්ට තමයි ආදරේ. தகப்பன் யோசேப்பை அதிகமாக කරන්න நேசித்தார். ඔකව අපි නැති කරන්න ඕනේ. இவனை நாங்கள் கொல்ல வேண்டும். ලොකු වලකට දාලා ඉස්සර තීරණය කර ඔකව මරන්න. முதலாவதர்கள் தீர்மானித்தார்கள் யோசேப்பை கொலை செய்வதற்கு. ඊට පස්සේ ඊර්ෂ්‍යාව නිසා වලකට දාලා වික්කා වහල්කමට. அவர்கள் பொறாமையினாலே அவனை ஒரு குழியிலே போட்டு பின்பு அடிமையாக விட்டு போட்டார்கள். පළවෙනි සාමුවෙල් 18 වෙනි පරිච්ඡේදයේ முதலாவது சாமுவேல் 18ஆம் அதிகாரம். සවුල් රජ சவுல் ராஜா ඊශ්‍රායලයේ පළවෙනි රජ இஸ்ரவேலின் முதலாவது ராஜா ඊර්ෂ්‍යාවක් ඇති වුණා අර බැටළු බලාගත්ත පොඩි කොල්ලා දාවිත් ගැන. அந்த மந்தை மேய்க்கிற சிறிய பையனாகிய தாவீது நிமித்தவன் பொறாமை ඇයි கொண்டான். දෙවියන් වහන්සේගේ ආලේපය සවුල්ගෙන් ගියා දාවිත් මත තිබ්බා. ஏனென்றால் தேவனுடைய அபிஷேகம் சவுலில் இருந்து விலகி அது தாவீதின் மேல் ඒක இருந்தது. ගියේ සවුල්ගේම වැරදි නිසා. அது சவுலுடைய தவறு நிமித்தம் அப்படி நடந்தது. ඊර්ෂ්‍යාව ආවා. அதனால் பொறாமை දාවිත්ව வந்தது. කී පාරක් මරන්න හැදුවද? தாவீதை எத்தனை முறை அவன் கொலை செய்ய முயற்சித்தான். ඔන්න ඊර්ෂ්‍යාවේ බලය. இதுதான் பொறாமையின் வல்லமை. සවුල් ඉස්සලා මරන්න හැදුවේ දාවිත්ව ඊර්ෂ්‍යාව නිසා. பொறாமை நிமித்தம் சவுல் முதலாவது தாவீதை கொலை செய்ய පළවෙනි முயற்சித்தான். සාමුවෙල් 20 முதலாவது சாமுவேல் 20ஆம் அதிகாரம். ඊර්ෂ්‍යාව එතරම් ගැඹුරු තත්වයකට බැස්සා. இந்த பொறாமை மிகவும் ஒரு ஆழமான இடத்துக்கு வந்தது. සාවුල්ගේ මේ පුතා යොනතන්ව මරන්න හැදුවා දාවිත් එක්ක මිත්‍රකමක් තිබ්බනේ. சவுல் தனது சொந்த மகனாகிய ஜோனத்தானை அவன் தாவீதோடு நண்பனாக இருக்கின்றபடியினால் கொலை செய்ய முயற்சித்தான் என்று නෑ, வேதம் පාස්ටර්, අපි சொல்லுகிறது. හොඳයි. இல்லை போதகரே, நாங்கள் අපි நல்லவர்கள். පල්ලි එනවා. நாங்கள் ஆலயத்துக்கு අපි வருகின்றோம். හලෙලූයා කියනවා. நாங்கள் ஹalleluya என்று சொல்லுகின்றோம். ඔව් ඉතින් යහ ගෙදර අය දන්නද ටිකක් ඉතින් ඒකලා අපිට ගිහලා දන්නද ෂෝ එක දානවා දන්නද අපිට පොඩ්ඩක් මෙහෙමයි පොඩ්ඩක් කියලා නෑ මේක පිළිකාවක්. நாங்கள் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் என்றால் சுற்றி இருக்கிறவர்கள் அப்படி இப்படி காண்பிக்கிறார்கள். நாமும் கொஞ்சம், அது கொஞ்சம் அல்ல, அது புற்றுநோய். මේ ආත්මික පිළිකාව ඔබ සදා කාලයට නැති කරන්න යන්නේ. இந்த ஆவிக்குரிய புற்றுநோய் உங்களை நித்தியத்துவமாக அழித்துவிடும். මේ ඊර්ෂ්‍යාව කියන පිළිකාවෙන් අනිත් පාපත් සිද්ධ වෙන්නේ. இந்த பொறாமை என்கின்ற புற்றுநோயால் மற்ற பாவங்களும் வருகின்றது. யாக்கோப் 3:16 16 நாம் வாசிப்போம். எங்கே பொறாமையும் சுயநலமும் உள்ளதோ அங்கே குழப்பமும் எல்லா வகை பாவங்களும் இருக்கும். මක්නිසාද ඊර්ෂ්‍යාවත් පක්ෂවාදීකමත් ඇති තැන අවුල්කමත් සියලු නපුරු ක්‍රියාවලුත් ඇත්තේය. සාතන්ව ස්වර්ගයෙන් අපායට එළවලා දැම්මේ උඩඟුකමත් ඊර්ෂ්‍යාවත් නිසා. சாத்தானை பரலோகத்திலிருந்து நரகத்துக்கு அவன் விழ காரணம் பொறாமையும் பெருமையும் தான். සාතන්ට වුණා දෙවියන් වහන්සේ වගේ වන්න දෙවියන් වහන්සේගේ බලය ගන්න. சாத்தானுக்கு தேவனை போலாகி தேவ வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். ඉතින් අපි ඊර්ෂ්‍යා වුණාම நாங்கள் பொறாமை கொள்ளும் போது අපි සාතන්ගේ ආත්මේ පොරව ගන්න. நாம் சாத்தானின் ஆவியினால் நிரம்புகிறோம். මේක අද උගුල්ලලා දාන්න ඕනේ. இன்று இதை பிடுங்கி எறிய வேண்டும். ඔබට පොඩි පිළිකාවක් මේ ශරීරයේ එනකොට ඔබ මිලියන් 2-3 වියදම් කරලා ආසිරියකට ගිහිල්ලා ඒක ගලව ගන්නවා. ஒரு சிறிய புற்றுநோய் இந்த சரத்திலே ஆரம்பித்து விட்டாலே 2 மில்லியன் ரூபாய் செலவழித்து அப்போ அங்கே வைத்தியசாலைக்கு சென்று அதை சுகமாக்கி விடுவீர்கள். මම අද ඔබට ලොකු සදාකාලින පිළිකාවක් ගලවන්න කියනකොට இன்று நான் பெரிய நித்தியத்துக்குரிய ஒரு புற்றுநோயை எடுத்து போடும் என்று சொல்லும் போது දෙවියන් වහන්සේ කියන දේ අපි කරන්නේ. தேவன் சொல்வதற்கு நாம் செவி கொடுக்க හැබැයි வேண்டும். එක්ස්රේ එක දීලා ඉස්පිතාලට යන්න කියලා ડોක්ටර් channel කරලා ඒ ඔක්කොම කිව්වොත් අපි යනවා. நாங்கள் சொன்னால் வைத்தியர் கூறுகிற காரியங்களை செய்வோம், சேனல் பண்ணுவோம், எக்ஸ்ரே எடுப்போம், எல்லாம் நாங்கள் செலவழித்து செய்வோம். මේක ඊට වඩා භයානකයි. அது இது அதை விட பயங்கரமானது. අපි ඉක්මනට බලමු ඊර්ෂ්‍යාවට ප්‍රතිකාරය කුමක්ද කියලා. சீக்கிரமாக நாம் பார்ப்போம் பொறாமைக்கான தீர்வு அல்லாவிட்டால் அதற்கான சிகிச்சை என்ன. පළවෙනි එක ඒ முதலாவதாக ඔබගේ සුවිශේෂී භාවය හඳුනා ගන්න. உங்கள் தனித்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள். මේක තමයි පළවෙනි අඩිය. இதுதான் முதலாவது அடி.
මතක තබා ගන්න ඔබ කවුද කියලා. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் யார் என்பதை. ඔබ මැව්වේ කවුද? உங்களை படைத்தது කවුද யார்? ඔබ මේ ලෝකෙට ගෙනාවේ? யார் உங்களை இந்த உலகத்துக்கு ඔබ கொண்டு වගේ வந்தது? වෙන කවුරුත් නැත. உங்களைப் போல இன்னொருவர் இல்லை. ඔබට ඉස්සලත් ඔබ වගේ කවුරුත් නැහැ. ඔබට පස්සෙත් ඔබ වගේ කෙනෙක් මේ ලෝකේ ඉන්නේ නැහැ. இதற்கு முன்பு உங்களைப் போல ஒருவர் இருக்க போவதில்லை, இதற்கு பின்பு உங்களைப் போல ஒருவர் இருக்க දෙවියන් போவதில்லை. වහන්සේ මුල ඉඳන්ම ඔබේ අම්මයි තාත්තා එක අහු වෙන්න ඉස්සලා ඉඳන්ම ඔබ ගැන ප්ලෑන් එකක් සැලස්මක් දැම්මා. தேவன் ஆதியிலிருந்தே உங்கள் பெற்றோர்கள் இணையும் முன்பாகவே உங்களை குறித்து அவருக்கு ஒரு திட்டம் உண்டு. ගීතාවලිය 139 වෙනි ගීතාවලියේ 13 14 15 நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இந்த எந்த மொழியாக இருந்தாலும் ஒன்றாக இந்த வார்த்தையை வாசிப்போம். சங்கீதம் 139 13ஆம் வசனத்திலிருந்து 15ஆம் வசனம் வரை. நீர் என் தாயின் கற்பத்தில் என்னை காப்பாற்றினீர். உமது கிரியைகள் அதிசயமானவைகள். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. ඔබ මාගේ ඇතුළ අන්තිය මැවූ සේක. මාගේ මව්කුසෙහි මා තැනූ සේක. මාගේ ඇටකටු සෑදෙන විට මව්කුසෙහි මා වැඩෙන විට රහසිගතව මා තැනෙන විට මා එහි වූ බව ඔබ දැන සිටි සේක. සෙනෙවන්තේ මතක තබා ගන්න. பிரியமானவர்களே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ඊර්ෂ්‍යාවේ මුල අනාරක්ෂිතභාවයයි. பொறாமையின் வேர் பாதுகாப்பின்மையாகும். ඊර්ෂ්‍යාවේ එන්නේ අනාරක්ෂිතභාවය නිසා. பொறாமை பாதுகாப்பு இன்மையினால் வருகின்றது. තමාව තේරුම්ගෙන නැති නිසා. நீங்கள் உங்களை புரிந்து கொள்ளாதபடியால். මම වෙන කෙනෙක් ගැන ඊර්ෂ්‍යා කරනකොට මොනවද මම කරන්නේ? මම ලෝකයට ප්‍රකාශ කරනවා මගේ අනාරක්ෂිත හදවත. நான் இன்னொருவரை குறித்து பொறாமைப்படும் போது நான் உலகத்துக்கு காண்பிக்கின்றேன் எனது பாதுகாப்பின்மையை මම குறித்து. මටම ආදරේ නැහැ. நான் என்னையே நேசிக்கவில்லை. මම මාවම පිළිගන්නේ නැහැ. நான் என்னை ஏற்றுக்கொள்வதில்லை. ඒ නිසා අනිත් අය තියෙන දේවල් පස්සේ මම දුවනවා. ஆகவேதான் நான் மற்றவர்கள் கூறுகின்ற காரியங்களுக்கு பின்பாக ஓடுகின்றேன். මම හිතනවා මම තව කෙනෙක් වන්න ඕනේ කියලා. நான் நினைக்கின்றேன் நான் இன்னொருவரை போலாக வேண்டும் என்று. මතක තියාගන්න එහෙම වෙනකොට ඔබ වැරදි ට්‍රැක් එකේ යනකොට ඔබට දෙවියන් වහන්සේ ඔබව ඇයි මැව්වේ කියන එක අමතක වෙනකොට ඔබට ඊර්ෂ්‍යාව ඇති වෙන්න යනවා. நீங்கள் அவ்வாறு நினைக்கும் போது ஒரு பிழையான தடத்திலே போகும்போது நீங்கள் பொறாமைக்குள் அகப்படுகிறீர்கள். දෙවියන් වහන්සේ ඔබට කියනවා ඔබ අනාරක්ෂිත කෙනෙක් නම් දෙවියන් වහන්සේ කවුද කියලා මතක තබා ගන්න කියලා. தேவன் உங்களுக்கு கூறுகின்றார் நீங்கள் உங்கள் பாதுகாப்பின்மையை உணர்வீர்களானால் தேவன் யார் என்பதை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. දෙවියන් වහන්සේ දන්නවා මේ කුඩා දේ අපිට මෙතන පේන දේ නෙමෙයි. අර අන්තිමට යනකම් දෙවියන් වහන්සේ දන්නවා ඔබ යා යුතු මාර්ගය. நாங்கள் காண்கின்ற இந்த சிறிய காரியம் அல்ல, நாங்கள் இறுதி வரை நாங்கள் செல்ல போகின்ற அந்த காரியத்தை தேவன் அறிந்திருக்கிறார். වෙන අයගේ දේවල් පස්සේ දුවන්න එපා. மற்றவருடைய காரியங்களுக்கு பின்பாக ஓட ඔබ வேண்டாம். කවුද කියන එක අමතක කරන්න එපා. நீங்கள் யார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ඔබ දැනගත්තාම ඔබට පුදුම රක්ෂිතභාවයක් ආපහම ඔබ කවුද කියලා දෙවියන් වහන්සේ තුල ඔබ වගේ කෙනා ඉන්නේ. ஈர்ஷ்யாවට ඔබේ ජීවිතේ තනක් නැතු වෙන. நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் போது தேவனுக்குள் நீங்கள் யார் என்பதை உணர்ந்து கொள்ளும் போது ஒரு புதுமையான பாதுகாப்பை நீங்கள் உணர்வீர்கள். அப்பொழுது இந்த பொறாமை உங்களுக்கு இருக்காது. දෙවනි දේ இரண்டாவதாக අන් අය සමග සංසන්දනය නොකරන්න. மற்றவர்கள் உடன் ஒப்பிடாதிருங்கள். ගලාති 6:4 ගලාති. கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஒருவன் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அவனவன் தனது செயல்களை சீர்தூக்கி பார்ப்பானாக. பிறகு அவன் தன்னால் செய்ய முடிந்த காரியங்களை பற்றி பெருமைப்பட்டு கொள்ள இடம் இருக்கும். එකිනෙකා තම තමාගේ කල්ක්‍රියාව තමා විසින්ම සෝදිසි කර බැලිය යුතුය. එය යහපත් නම් එය තමාම අත්කරගත් දෙයක් බැවින් අනුන්ගේ කල්ක්‍රියාවට සමාන නොකොට තමාටම ඒ ගැන පාරට්ටු විය හැකිය. සංසන්දනය කරන්න යන්න එපා. ஒப்பிடுவதற்கு போக வேண்டாம். ඔබේ ජීවිතය අනිත් කෙනාට වඩා වෙනස්. உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களை விட ඔබේ வித்தியாசமானது. පටන් ගැනීමත් වෙනස්. ඔබේ අවසානයත් වෙනස්. உங்கள் தொடக்கமும் உங்கள் முடிவும் வித்தியாசமானது. සමහර දේවල් එක වගේ සද්දේ ආවට එක දේවල් නෙමෙයි. சில காரியங்கள் ஒன்றாக சத்தம் ஒன்றாக இருந்தாலும் அது ஒன்றல்ல. නේද? වඩුවා සහ උගුඩුවා එක වගේ සද්දේ තිබ්බට දෙකම හරි වෙනස්.
குடம் மடம் என்றால் ரெண்டும் ஒன்று அல்ல. ඇයි අපි සංසන්ධනය කරන්න හොඳ නැත්තේ? ஏன் நாம் ஒப்பிடக்கூடாது? මං කියන්නම් එක முதலாவதாக ඔබට වඩා ඒ දේ කරන ඔබට වඩා හොඳින් කරන කෙනෙක් ඔබ හොයාගන්න යන නිසා. உங்களை விட அந்த வேலையை நன்றாக செய்யக்கூடிய ஒருவர் இருக்க போகிறார். එතකොට ඔබ අධෛර්යයටපත් වෙන්න යනවා. அப்பொழுது நீங்கள் அதைரியப்பட போகிறீர்கள். දෙවනි දේ ඇයි සංසන්ධනය කරන්න හොඳ නැත්තේ? ஏன் நாங்கள் ஒப்பிடக்கூடாது? இரண்டாவது, ඔබට අඩුවෙන් කරන කෙනෙක් හම්බ වෙන්න යනවා ඒ දේ. உங்களை விட அதை குறைவாக செய்கிற ஒருவரை நீங்கள் சந்திக்க එතකොට போகிறீர்கள். ඔබට උඩඟුකම එන්න යනවා. அப்பொழுது உங்களுக்கு பெருமை வரப்போகிறது. උගුඩුව එන්න යනවා. பெருமை right? வரப்போகிறது. උඩඟුකම එන්න යනවා. பெருமை வரப்போகிறது. பொறாமை வரப்போகிறது. කොහෙම ගියත් තමාට ලෙඩේ වෙන්නේ. எப்படி வந்தாலும் வியாதிதான் அது. අන්තිම එක තිබෙන දෙයින් ප්‍රීති වෙන්න. உங்கள் தனித்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள், ஒப்பிடாதிருங்கள். கடைசியாக இருப்பதை கொண்டு சந்தோஷமாயிருங்கள். තිබෙන දෙයින් ප්‍රීති වන්න. இருப்பதை கொண்டு ගොඩක් சந்தோஷமாயிருங்கள். අයගේ ප්‍රශ්නේ ඕක තමයි. அநேகருடைய பிரச்சனை இதுதான். හැම නැති දෙයක්ම ඕනේ. தேவையில்லாத எல்லாம் இல்லாத எல்லாம் අරයට තියෙන வேண்டும். හැම දෙයක්ම අපිට ඕනේ. அவருக்கு இருக்கிற எல்லாம் வேண்டும். ඒ ළමයිට තියෙන දේව අපේ ළමයිට ඕනේ. அந்த பிள்ளைக்கு இருக்கிறதெல்லாம் எங்கள் பிள்ளைக்கும் ඔබ வேண்டும். කවදාකවත් තෘප්තියටපත් වෙන්නේ නැහැ. ஒரு நாளும் நீங்கள் திருப்தி அடைய ඔබට போவதில்லை. දෙවියන් වහන්සේගේ ආත්මය නැහැ. உங்களுக்குள் தேவ ஆவி இல்லை. ඔබට ඊර්ෂ්‍යාව තියෙනවා නම් යක්ෂ ආත්මය තියෙන්නේ. பொறாமை இருந்தால் உங்களுக்கு අද பிசாசின் යක්ෂ ஆவி தான் ආත්මය උදුරලා இருக்கிறது. දාන්න ඕනේ. இன்று அந்த பிசாசின் ஆவியை பிடித்தெறிய வேண்டும். බයිබලේ පළවෙනි තෙසලෝනික 5:18 මෙහෙම කියනවා. முதலாவது தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. எல்லாவற்றிலேயும் சோஸ்திரம் செய்யுங்கள். සියල්ලේදී ස්තුති කරන්න. දන්නවද ස්තුති දීම තමයි මෙවැනි පිළිකාවට තියෙන හොඳම බෙහෙත. இப்படிப்பட்ட புற்றுநோய்களுக்கான நல்ல மருந்து ஸ்தோத்திரம் செய்தலாகும். අනිත් අය වර්ණනා කරන්න. மற்றவர்களை புகழுங்கள். වර්ණනා කරන්න. மற்றவர்களை புகழுங்கள். මම දේශකෙක් හැටියට මට වඩා හොඳට දේශනය කරන අයව වර්ණනා කරන්න ඕනේ. நான் ஒரு போதகராக என்னை விட நன்றாக போதிக்கிற ஒருவரை நான் புகழ வேண்டும். මම ඒ අයගේ හොඳ තොරතුරු මමත් ගන්නවා. அவருடைய நல்ல காரியங்களை நானும் මම ඒ ගැන எடுத்துக்கொள்கிறேன். ලැජ්ජ වෙන්නේ නැහැ. அதை குறித்து நான் வெட்கப்பட போவதில்லை. ඇයි? ஏன்? මම ඒගොල්ලන් වර්ණනා කරනකොට මම හරි බීජ වපුරනකොට දෙවියන් වහන්සේ මාව බලා ගන්නවා. நான் அவர்களை புகழும் போது, நான் நல்ல விதைகளை விதைக்கும் போது தேவன் என்னை මගේ பார்த்து ආත්මේ හරි තැන තියෙනවා. என்னுடைய ஆவியை சரியான இடத்திலே வைத்து ඔබ விடுவார். අනිත් අය වර්ණනා කරන්න. நீங்கள் மற்றவர்களை புகழுங்கள். සුති දෙන්න ඒ අය ගැන. அவர்களுக்காக நன்றி செலுத்துங்கள். දේශනාකාරයා 6:9 බලන්න. பிரசங்கி 6:9 பாருங்கள். நாம் மேலும் மேலும் பெற வேண்டும் என்று விரும்புவதை விட இருப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சி அடைவதே நல்லது. තව තවත් අමුතු දේ ලබන්ට ආසාවීමට වඩා ලද දේන් සතුටු වී ජීවත් වීම හොඳය. ඊර්ෂ්‍යාව දකින්න දේවල් වලින් තමයි පෝර දාලා ඒව වැඩි වෙන්නේ. இந்த பொறாமையும் இங்கே மனதிலே நாம் அங்கே எண்ணி கற்பனை செய்வது அதை போன்ற ஒன்று. අපි වෙන කෙනෙක් වගේ වෙන්න ඕනේ. நான் இன்னொருவரை போல மாற வேண்டும். සමහර කාන්තාවන් කියන මම අර නිලිය වගේ වෙන්න ඕනේ. சில பெண்கள் சொல்லலாம் அந்த நடிகை போலாக வேண்டும். උඩ රට නිලිය හැඩ වගේ. மேலை நாட்டு நடிகை அழகா இருக்கிறாள். මම දිමුත් කරුණාරත්න වගේ ක්‍රිකට් ගහන්න ඕනේ. நான் திமுத் கருணாரத்ன போல கிரிக்கெட் அடிக்க வேண்டும். මම මයිකල් ස්ටාක් වගේ බෝල් කරන්න ඕනේ ඕස්ට්‍රේලියාවේ. மைக்கேல் ஸ்டாக் போல நான் போல் பண்ண வேண்டும். මම අනිත් අයට තියෙන දේ තමයි මට වැඩිපුර ඕනේ. මම මවා පේනවා. මම ඒ වගේ නෑ. මම ඒ වගේ නෑ. මේ මිනිස්සයා අඩි 6ක් උසයි. මම 5යි 7යි. අය මේ මිනිස්සයා 6යි 5යිද කොහෙද? හරිද? එයා ඔස්ට්‍රේලියාව. එයාගේ පේශි මම මේ උදාහරණ දෙන්නේ. අපි සමහර දේවල් මවා දකින්නවා අපිට නැති දේවල්. எங்களுக்கு இல்லாதவற்றை மற்றவர்களை பார்த்து எங்களுக்கு இருப்பதை போல நாம் கற்பனை செய்து கொள்ளுகின்றோம். අපි දැනගන්න ඕනේ ඒව පස්සේ අපි දුවන්න හොඳ නැහැ. நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அவைகளுக்கு பின்னாக ஓடக்கூடாது. උගක් අය ඔස්ට්‍රේලියාවේ ඒ මයිකල් ස්ටාක් පස්සේ නෙමෙයි දුවන්නේ. යහගෙදර මිනිස්සයාගේ ගේ දිහා බලලා තමයි. அநேகர் ஆஸ்திரேலியாவிலே மைக்கேல் ஸ்டாக்கு பின்பாக அல்ல பக்கத்து வீட்டுக்காரன் பின்பாக ஓடுகிறார்கள். සමහර අය ඔබේ පවුලේ අර නාතියා ගැන බලලා තමයි ඔබේ ලොකුම ප්‍රශ්නේ තියෙන්නේ. சிலர் குடும்பத்திலே ஒருவரை இல்லாட்ட அந்த உறவினரை பார்த்து தான் உங்களுடைய பிரச்சனை இருக்கிறது. එතකොට මොනවද වෙන්නේ? உங்களுக்கு என்ன நடக்கும்? ඔබ තේරුම් ගන්න ඕනේ මේක ස්වර්ගය නෙමෙයි. புரிந்து கொள்ளுங்கள், இது பரலோகம் அல்ல. ආමෙන්. කීදෙනෙක් තේරෙනවද මං කියන එක? நான் சொல்வது உங்களுக்கு புரிகிறதா? අපි ඇස් වහගමු. கண்களை மூடிக்கொள்வோம்.
දයාබර දෙවි පියාණනී ස්වාමිනී ඔබ වහන්සේට මේ දේව පණිවිඩය නිසා ස්තුති කරනවා. පියාණනී ඔබ වහන්සේ අපේ ජීවිතයේ තිබෙනා ඒ ඊර්ෂ්‍යාව ඒ වෛරයෙන් අපව මුදවා ගන්න. පියාණනී ඔබ වහන්සේගේ ප්‍රේමයෙන් අපව පුරවන්න. ඔබ වහන්සේගේ නිදහස්කම අපි එකිනෙකනාගේ ජීවිතවලට ලබා දෙන්න. පියාණනී මේ මොහොතේදී ස්වාමිනී යම් කිසි කෙනෙකුට යම් අවශ්‍යතාවයක් තිබෙනවද? පියාණනී ඔබ වහන්සේ ස්වර්ගයේ කවුළු විවර කරමින් ඒ අවශ්‍යතාවයන් ඔබ වහන්සේ නිදහස් කරන්න. පියාණනී දැන් ඔබ වහන්සේගේ දයාතර අපි එකිනෙකනාගේ ජීවිත බාර කරන්නේ යේසුස් වහන්සේගේම උතුම් වූ නාමයෙන්මයි. ආමේන්.